கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமார பாடி கடவுளை போற்றுங்கள். தூய பவுல் கொலேசையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 16வது இறை திருவசனம். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமார பாடி கடவுளை போற்றுங்கள். தூய பவுல் கொலேசையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 16வது இறை திருவசனம்.